ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு செட்டிநாடு ஆச்சி சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தூதுவளை சட்னி. இந்த தூதுவளை ஈஸியாக எங்கே பார்த்தாலும் கிடைக்கக்கூடியது தான். நான் எங்கள் வீட்டு தொட்டிலேயே வளர்த்துருக்கேன் பாருங்கள், அழகாக இருக்குது. இதை கட் பண்ணி கத்திரிக்கோல் வச்சு இதை கட் பண்ணி இதை நம்ம சட்னி செய்ய போகிறோம். இந்த இலையில வந்து முள்ளாக தான் இருக்கும். அந்த முள் ஒன்றும் பண்ணாது. நம்ம வதக்கி அரைச்சோம்னா அது அரைப்பட்டுடும். அதனால் இது சளிக்கு, இருமலுக்கு எல்லாத்துக்குமே நல்ல சட்னி இது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவில் எப்படி செய்யணும்னு காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூதுவளை சட்னிக்கு தேவையான பொருள்கள்: தூதுவளையை கட் பண்ணி கழுவி வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் தேங்காய் போதும். அதில் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், 2 காஞ்ச மிளகா, 2 கொத்து கருவேப்பிலை, புளி கொஞ்சோண்டு. இதை எப்படி வதக்கி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் ஒரு 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் நல்லா உளுத்தம்பருப்பு போட்டுக்குங்க. உளுத்தம்பருப்பு செவக்கவும் இல்லை கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்குங்க. உளுத்தம்பருப்பு லைட்டாக செவந்து வரையில் நம்ம மிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கலாம். நான் 2 காஞ்ச மிளகா தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் அது இப்போ கொஞ்சமாக தான் அரைச்சி காட்டுறேன். உங்களுக்கு இது ஜாஸ்தி வேணுன்னா இதை அப்படியே ரேஷியோ நீங்கள் ஜாஸ்தி ஆக்கிக்குங்க. ஒரு 2 நிமிஷம் சின்ன வெங்காயம் எண்ணெயில் அப்படியே வதங்கட்டும். இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லது, நல்லாவும் இருக்கும். நீங்கள் தூதுவளை சட்னின்னு சொன்னால் தான் தெரியும், இது அவ்வளோ ஒரு நல்லது. பாருங்கள், அப்போ அந்த இலையெல்லாம் இதில் சேர்த்து வதக்குறேன். பாருங்கள், அந்த முள்ளெல்லாம் ஒன்றுமே பண்ணாது. நீங்கள் வதக்கையில் அது சரியாயிடும். தூதுவளை தண்டை கூட தட்டிட்டு நீங்கள் ரசம் வச்சு சாப்பிட்லாம், சளிக்கு ரொம்ப நல்லது. இப்போ எங்கே பார்த்தாலும் பரவலாக மழை பெஞ்சிகிட்ருக்கு, கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. தூதுவளை கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் சட்னியோ ரசமோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், வதங்கிருச்சு. 2 ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்குங்க. தேங்காய் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா கூட சேர்க்க வேண்டாம், ஏன்னா க்ரீனாக ஒரு மாதிரி இருக்குமேங்கிறது தான் தேங்காய் சேர்த்துருக்கேன். ரொம்ப தேங்காய் கூட வேண்டாம். பாருங்கள், புளி சேர்த்துக்குங்க, உப்பையும் சேர்த்துக்குங்க. இதை ஆறுனதும் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான் சட்னி. பாருங்கள், ஆறிடுச்சு. நான் மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டேன். இப்போ அரைச்சிட்டு உங்களுக்கு தாளித்து இட்லியோடு சர்வ் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். ரொம்ப சுவையான சட்னி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எங்களுக்கு சொல்லுங்கள்.